நம்ம இந்தியால இருந்து ட்ரெயின் மூலமாவே ஃபாரின் போக முடியும். உங்களால நம்ப முடியுதா? அது உண்மைதான். ஹல்திபாரி ரயில்வே ஸ்டேஷன் வெஸ்ட் பெங்கால்ல அமைஞ்சிருக்கு. சோ இங்க இருந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு வெறும் 4.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. இங்க இருந்து நீங்க ரொம்ப ஈஸியா பங்களாதேஷுக்கு போகலாம். ஜெய்நகர் ரயில்வே ஸ்டேஷன் இது பீகார் மாநிலத்துல மதுபானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. இங்க இருந்து நேபாளுக்கு அடிக்கடி ட்ரெயினும் இருக்கு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமா நேபாள் போறதுக்காக இந்த ரயில்வே ஸ்டேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெட்ரோபோல் ரயில்வே ஸ்டேஷன் இது பங்களாதேஷுக்கு போறதுக்காக ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு வழி அப்படின்னு சொன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் முதன் முறையா 2 நாடுகளுக்கும் இடையில சரக்கு ஏற்றுமதிக்காக பயன்படுத்தப்பட்டு வருது. அடுத்து ஜோக்பானி ரயில்வே ஸ்டேஷன் இது பீகார்ல அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து நீங்க நேபாள் போறதுக்கு அங்க ட்ரெயின் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து நீங்க நடந்தே கூட நேபாளத்துக்கு போலாம். ராதிகாபூர் ரயில்வே ஸ்டேஷன் இது பாத்தீங்கன்னா சரக்கு போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல 0 பாயிண்ட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. இங்கிருந்து நீங்க பங்களாதேஷுக்கு போகலாம். அடுத்ததா அட்டாரி ரயில்வே ஸ்டேஷன் இது ரொம்பவுமே ஃபேமஸான ஒன்னு அப்படின்னு சொன்னா இது பஞ்சாப்ல அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து நீங்க சமஜ்வாதா எக்ஸ்பிரஸ் மூலமா பாகிஸ்தானுக்கு போகலாம். வாரத்துல 2 நாள் மட்டும் தான் இந்த ட்ரெயின் போகும். இந்த ட்ரெயின் பயன்படுத்தி நீங்க பாகிஸ்தான் போகலாம்.